Hello friends, welcome to VVAV Kitchen. இன்னைக்கு நாம செஞ்சு போறோம் முகலாய் சிக்கன் கிரேவி. இப்போ வாங்க அது எப்படி செய்யறது போய் பார்க்கலாம். முகலாய் சிக்கன் கறி பண்றதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. இதை போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இதை நம்ம இப்போ 1/2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த ஆயிலில் சேர்த்துக்கணும். வெங்காயம் நமக்கு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கணும். பாருங்கள், நமக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கியிருந்தா போதும். ஃப்ரை பண்ண ஆனியனை மிக்ஸியில் போட்டாச்சு. அடுத்து இது நான் ஒரு 10 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். 20 முந்திரி பருப்பு, 20 பாதாமில் இருந்த தோல் உரிச்சாச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். அடுத்து 7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமா இஞ்சி, 4 பச்சை மிளகாய். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. 6 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், 2 ஏலக்காய், கிராம்பு 3, கொஞ்சமாக பட்டை, பிரிஞ்சி இலை, நட்சத்திர மொக்கு கொஞ்சமாக. இப்போது இதை நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சு வேக விடலாம். அது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ வந்துட்டு நம்ம ஊற வச்ச சிக்கன் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு. உப்பு ஏற்கனவே நம்ம சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் வேகட்டும், மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்க, ரொம்ப க்ரீமியான டேஸ்டியான முகலாய் சிக்கன் கிரேவி ரெடி.